ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பாலன் கிச்சன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஓலை கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அந்த ஓலை கொழுக்கட்டை வந்து எங்கள் ஒய்ஃப் தான் செய்ய போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அது கரையட்டும். இதுக்கு பதம் எதுவும் தேவையில்லை. நமக்கு வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காய் தட்டினதை அப்படியே போட்டுடலாம் உள்ள. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இது ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் மாவில் ஊற்றி பிசைஞ்சிடலாம். இதுதான் பனை குருத்து ஓலை. இதை நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பச்சரிசி மாவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ஆற வச்ச வெள்ளைப்பாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம். கிண்டு வச்சு இது நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். யாரெல்லாம் நீங்கள் வீட்டில் ஓலைக்கொழுக்கட்டை செஞ்சுருக்கீங்க, இதை பற்றி தெரியும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கடுத்து நம்ம கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ரெஸ்ட்டு கொடுத்துருந்த மாவு இப்போ எடுத்து கொழுக்கட்டையில் நம்ம உருட்டி வைக்கலாம். மாவை இப்படி நல்லா உருட்டி நம்ம ஓலைக்குள்ளே உள்ளே வச்சு இது பண்ணிடலாம். அந்த ஓலை நீளத்துக்கு நம்ம கொழுக்கட்டையை நம்ம முழுசாக வைக்க முடியாது. அதனால் சின்ன சின்ன பிட்டு பிட்டாக வச்சு நம்ம அதை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த ஓலையை வச்சு அப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு அகலமாக அந்த கொழுக்கட்டை வந்துடும். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அது மேலே ஒரு இலைய மாதிரி எல்லா கொழுக்கட்டையிலையும் மாவை வச்சிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச ஓலை எல்லாத்தையும் உள்ளே போட்டுடலாம். இதை வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வேக விட்டோம்னா ஓலை கொழுக்கட்டை ரெடி. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை திறந்து பார்க்கலாம். ஓலை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆறினோடனே சாப்பிட்லாம். இது நான் வெல்லத்தில் செஞ்சுருக்கேன். கருப்பட்டியில் செஞ்சிங்கன்னா இதை விட நல்லா டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.